Welcome back to E-class. Today we are learning about phonic story. This is letter O and the phonic sound is A. And the phonic sound is A. Letter O கான ஸ்டோரி பார்க்கலாமா? ஒரு ஃபேமிலி ஒரு புது வீட்டுக்கு போனாங்க. அவங்க அங்க ரெண்டு பசங்களும் ஜாலியா விளையாண்டுட்டு நைட் எல்லாரும் சாப்பிட்டுட்டு தூங்க போனாங்க. தூங்க போறப்போ அந்த ரெண்டு பசங்களுக்கு தூக்கமே வரலையா. உடனே அந்த பாப்பா என்ன பண்ணாங்களாம்? போய் லைட் ஆன் பண்ணாங்க. ஆன் பண்ணும்போது எப்படி சத்தம் வந்துச்சா? ஆ அப்படின்னு சத்தம் வந்துச்சா. உடனே அந்த பையன் வந்து லைட்டை ஆஃப் பண்ணாங்க. அவங்க ஆஃப் பண்ணும்போது எப்படி சத்தம் வந்துச்சா? ஆ அப்படின்னு வந்துச்சு. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி லைட்டாக ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி விளையாடினாங்க. அவங்க ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளையாடும் போது எப்படி சத்தம் வந்துச்சா? ஆ. லெட்டர் ஓவோட ஃபோனிக் சவுண்ட் என்ன? ஆ. நீங்களும் இந்த ஸ்டோரியை வீட்டில் சொல்லி பாருங்க. தேங்க்யூ கிட்ஸ். பாய்.